இந்த நேராக இருக்குது பாரு, வெளிச்சடிக்குது பார்த்தீங்களா? அதுதான் தனுஷ் வீடு. அந்த பக்கம் அப்ளை போனப்போ ஏதோ வாட்ச்மேன் நின்றுட்டு நான் போகல, 2-3 பேர் எதாவது போனாங்க, உடலை. இதுதான் தனுஷ் வீடு. போயஸ் கார்னரில் எத்தச்சோடு வீடு. தனுஷ் அப்படி காட்டுறேன் பாருங்கள். நம்பரு 78. தனுஷ் வீடு எல்லாம் முரட்டு பங்களா தான். 76/63. போயஸ் கார்டனில் ஒரு வீடு கூட சின்ன வீடு கிடையாது, முரட்டு வீடு தான்.